mandapam Okha express vadi Madurai junction Salem Tirupati Kachegura Mannad Ahmedabad junction Rajkot junction 23 மணி 35 நிமிடங்களுக்கு நடைமேடை ஒன்று வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 மண்டபம் ஓகா திருப்பதி காச்சேகூடா மன்னார் Ahmedabad junction Rajkot junction is expected to arrive on platform number 1 around 23 hours 35 minutes. यात्रीगण कृपया ध्यान दें गाड़ी संख्या 1673 मंडपम ओखा एक्सप्रेस मार्ग से चलकर मदुरई जंक्शन सेलम तिरुपति काचेगुड़ा मन्नाद अहमदाबाद जंक्शन राजकोट जंक्शन लगभग 23:35 मिनट प्लेटफॉर्म नंबर 1 पर आने की संभावना है. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வழி மதுரை ஜங்ஷன் சேலம் திருப்பதி காச்சேகூடா மன்னார் அகமதாபாத் ஜங்ஷன் ராஜ்கோட் ஜங்ஷன் 23 மணி 35 நிமிடங்களுக்கு நடைமேடை ஒன்றில் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வயா மதுரை ஜங்ஷன் சேலம் திருப்பதி காச்சேகூடா மன்னார் அகமதாபாத் ஜங்ஷன் ராஜ்கோட் ஜங்ஷன் is expected to arrive on platform number 1 around 23 hours 35 minutes. यात्रीगण कृपया ध्यान दें गाड़ी संख्या 1673 मंडपम ओखा एक्सप्रेस मार्ग से चलकर मदुरई जंक्शन सेलम तिरुपति अहमदाबाद जंक्शन राजकोट जंक्शन लगभग 23:35 मिनट प्लेटफॉर्म नंबर 1 पर आने की संभावना है. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வழி மதுரை ஜங்ஷன் சேலம் திருப்பதி காச்சேகூடா மன்னார் அகமதாபாத் ஜங்ஷன் ராஜ்கோட் ஜங்ஷன் 23 மணி 35 நிமிடங்களுக்கு நடைமேடை ஒன்றில் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வயா மதுரை ஜங்ஷன் சேலம் திருப்பதி காச்சேகூடா மன்னார் அகமதாபாத் ஜங்ஷன் ராஜ்கோட் ஜங்ஷன் is expected to arrive on platform number 1 around 23 hours 35 minutes. यात्रीगण कृपया ध्यान दें गाड़ी संख्या 1673 मंडपम ओखा एक्सप्रेस मार्ग से चलकर मदुरई जंक्शन सेलम तिरुपति काचेगुड़ा मन्नार अहमदाबाद जंक्शन राजकोट जंक्शन लगभग 23:35 मिनट प्लेटफॉर्म नंबर 1 पर आने की संभावना है. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 1673 எக்ஸ்பிரஸ் வழி மதுரை ஜங்ஷன் சேலம் திருப்பதி காச்சேகூடா மன்னார் அகமதாபாத் ஜங்ஷன் ராஜ்கோட் ஜங்ஷன் 23 35 நிமிடங்களுக்கு நடைமேடை ஒன்றில் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வயா மதுரை ஜங்ஷன் சேலம் திருப்பதி காச்சேகூடா மன்னார் அகமதாபாத் ஜங்ஷன் ராஜ்கோட் ஜங்ஷன் is expected to arrive on platform number 1 around 24 hours. यात्रीगण कृपया ध्यान दें गाड़ी संख्या 1673 मंडपम ओखा एक्सप्रेस मार्ग से चलकर मदुरई जंक्शन सेलम तिरुपति काचेगुड़ा मन्नार अहमदाबाद जंक्शन राजकोट जंक्शन लगभग 23:35 मिनट प्लेटफॉर्म नंबर 1 पर आने की संभावना है.
से चलकर आना मदुरई जंक्शन, सेलम तिरुपति काचेगुड़ा, मनमाड अहमदाबाद जंक्शन, राजकोट जंक्शन लगभग 23:35 पर प्लेटफॉर्म नंबर 1 पर आने की संभावना है. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 1, 6, 7, 3, 3 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வழி மானாமதுரை ஜங்ஷன், சேலம் திருப்பதி காச்சேகூடா, மன்மாட் அகமதாபாத் ஜங்ஷன், ராஜ்கோட் ஜங்ஷன் 23:35 நடைமேடை ஒன்று வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வயா மானாமதுரை ஜங்ஷன், சேலம் திருப்பதி காச்சேகூடா, மன்மாட் அகமதாபாத் ஜங்ஷன், ராஜ்கோட் ஜங்ஷன் is expected to arrive on platform number 1 around 23:35. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 1673 मंडपम ओखा एक्सप्रेस मार्ग से चलकर आना मदुरई जंक्शन, सेलम तिरुपति काचेगुड़ा, मनमाड अहमदाबाद जंक्शन, राजकोट जंक्शन लगभग 23:35 पर प्लेटफॉर्म नंबर 1 पर आने की संभावना है. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 1, 6, 7, 3, 3 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வழி மானாமதுரை ஜங்ஷன், சேலம் திருப்பதி காச்சேகூடா, மன்மாட் அகமதாபாத் ஜங்ஷன், ராஜ்கோட் ஜங்ஷன் 23:35 நடைமேடை ஒன்றில் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 மண்டபம் ஓகா எக்ஸ்பிரஸ் வயா மானா
சிறிது நேரத்தில் வந்து சேரும். यात्रियों कृपया ध्यान दीजिए, गाड़ी नंबर 5683 सूर्य சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 1673 mandapam ஓகா எக்ஸ்பிரஸ் via மானாமதுரை நம்பர் 1673 mandapam ஓகா எக்ஸ்பிரஸ்.
For the kind attention of the passengers, train number 56830 Rameshwaram to Tiruchirappalli passenger will arrive shortly on platform number 1. மலிவான கவனத்திற்கு வண்டி எண் 22621 ராமேஸ்வரம் மதுரை திருநெல்வேலி திருச்சிராப்பள்ளி passenger will arrive platform number 1. यात्रियों को ध्यान दीजिए गाड़ी नंबर 568 स्टूडियन रामेश्वरम से तिरुचिरापल्ली तक जाने वाली पैसेंजर प्लेटफॉर्म नंबर 1 पर थोड़ी देर में आएगी। For the kind attention of the passengers, train number 56830 Rameshwaram to Tiruchirappalli passenger will arrive shortly on platform number 1. வண்டி எண் 22621 ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை திருநெல்வேலி கன்னியாகுமரி வரை செல்லும் சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் 4வது பிளாட்ஃபார்மிலிருந்து 8:55 நிமிடங்களுக்கு